இந்திய விமானப்படையில் 62 ஆண்டுகள் சேவை புரிந்த MiG-21 ரக போர் விமானங்கள் சண்டிகர் விமானப்படை தளத்தில் பிரியாவிடை பெற்றது. MiG-21 ரக போர் விமானங்கள் கடந்த சில ஆண்டுகளாக ஏற்பட்ட தொடர் விபத்து காரணமாக பறக்கும் சவப்பெட்டி என்ற விமர்சனத்திற்கு ஆளானது. இது குறித்து விரிவாக பார்க்கலாம். ஆயிரத்து 1963 ஆண்டு முதல் இந்திய விமானப்படையில் MiG-21 விமானங்கள் சேர்க்கப்பட்டன. அப்போதிருந்து 1200க்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்தன. பழைய சோவியத் கால போர் விமானமான MiG-21 நவீன போர் விமானங்களின் வருகையால் ஓரங்கட்டப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இது இந்திய விமானப்படையின் அடையாளமாகவே மாறியது. அதாவது விமானப்போர், தரை தாக்குதல், உளவு, பயிற்சி என அனைத்து பணிகளையும் திறம்பட செய்து முடித்தது. விமானப்படையில் உள்ள பெரும்பாலான விமானிகள் MiG-21 அல்லது அதன் மாறுபட்ட வடிவங்களை இயக்கியிருப்பார்கள். 2006 வரை இந்திய விமானப்படை மிக் ஏர்ஃபோர்ஸ் என்று அழைக்கப்படும் அளவுக்கு MiG-21 விமானங்கள் திகழ்ந்தன. இந்திய விமானப்படையில் MiG-21, 23, 25, 27 மற்றும் 29 ஆகிய 5 ரக விமானங்கள் ஒரே நேரத்தில் பயன்பாட்டில் இருந்தன. இந்த விமானங்கள் நீண்ட காலத்திற்கு பயன்பாட்டில் இருந்தது மட்டுமின்றி புதிய சவால்களுக்கு ஏற்ப இந்திய விமானப்படை தன்னை மாற்றிக்கொண்டது. ரஷ்யாவே நினைத்து பார்க்க முடியாத பல விஷயங்களை இந்திய விமானப்படை சாதித்து காட்டியது எனலாம். நவீன ஆயுதங்கள் மற்றும் மின்னணு கருவிகள் பொருத்தப்பட்டு MiG-21 விமானம் அவ்வப்போது மேம்படுத்தப்பட்டன. இது ஒரு போர் விமானமாக மட்டுமல்லாமல் இந்திய ரஷ்ய இராணுவ உறவின் அடையாளமாகவும் மாறியது. 1965 மற்றும் 1971 ஆண்டுகளில் பாகிஸ்தானுடன் நடந்த போர்கள், 1999 ஆண்டு கார்கில் போர் மற்றும் 2019 ஆண்டு பாலகோட் வான்வழி தாக்குதல் போன்ற முக்கியமான இராணுவ நடவடிக்கைகளில் MiG-21 விமானங்கள் முக்கிய பங்கு வகித்தன. 2023 மே மாதம் ராஜஸ்தானில் நடந்த ஒரு விபத்தில் 3 கிராம மக்கள் உயிரிழந்தனர். சூரத்கர் விமானப்படை தளத்திலிருந்து MiG-21 விமானம் வழக்கமான பயிற்சியில் ஈடுபட்ட போது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ராஜஸ்தானின் ஹனுமன்கர் அருகே உள்ள பவ்லோல் நகர் அருகே விபத்துக்குள்ளானது. இந்த விபத்திற்கு பிறகு அனைத்து MiG-21 விமானங்களையும் விமானப்படை நிறுத்தி வைத்தது. அடுத்தடுத்து விபத்துகள் நிகழ்ந்ததால் இந்த விமானம் நிகழ்த்திய சாதனைகளுக்கு அப்பால் இது ஒரு பறக்கும் சவப்பெட்டி என்ற விமர்சனத்திற்கு உள்ளானது. நாட்டின் முதல் சூப்பர்சோனிக் போர் விமானம் என்ற பெருமைக்குரிய இந்த விமானங்களுக்கு சண்டிகரில் உள்ள விமானப்படை தளத்தில் பிரம்மாண்டமான பிரியாவிடை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், விமானப்படை தலைமை தளபதி ஏர் சீஃப் மார்ஷல் AP சிங், இராணுவ உயரதிகாரிகள் மற்றும் முன்னாள் வீரர்கள் பங்கேற்றனர். இந்த விழாவின் முக்கிய அம்சமாக விமானங்கள் இணைந்து கண்கவர் விமான அணிவகுப்பு நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 2019 வான்வழி தாக்குதலை நினைவு கூறும் வகையில் MiG-21 மற்றும் ஜாக்வார் விமானங்களுக்கு இடையே ஒரு மாதிரி வான்வழி தாக்குதல் நிகழ்த்தி காண்பிக்கப்பட்டது. தரையிறங்கிய விமானங்களுக்கு பீரங்கிகள் மூலம் தண்ணீர் பீச்சி அடிக்கப்பட்டு மரியாதை செலுத்தப்பட்டது. இறுதியாக விமானப்படை தலைமை தளபதி MiG-21 விமானங்களின் ஃபார்ம் 700 என்ற பதிவு புத்தகத்தை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கிடம் ஒப்படைத்து ஓய்வை அறிவித்தார்.